நல்லா இருந்துச்சு தலை. ஷாருக்கான்லாம் தலை சூப்பராக தான் இருக்காரு. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி தான் அட்லி ஏதோ நம்ம தளபதி படத்தை எடுத்து அப்படியே எடுத்த மாதிரி இருக்குது. அதான் சொல்லிட்டேன், தளபதி படத்தை அப்படியே எடுத்து காப்பி பண்ண மாதிரி இருக்குது. தளபதியோட ஸ்டைல் ஃபுல்லாகவே படம். அதான் நயன்தாரா அவங்க மேரேஜுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறமேட்டு கரெக்டாக எப்படி இருக்கணுமோ அப்படியே அதுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு படத்தில். அது வந்து அட்லி முழுக்க அட்லி படமாகவே இருந்துச்சு. ஃபுல்லாக கிளைமேக்ஸ்லாம் மாசாக இருந்துச்சு. கடைசியில் தான் அந்த எந்த பாட்டு வருது, ராமே அவஸ்தாவே, அந்த பாட்டுக்கு பின்னிட்டாங்க. அன்னூர்த்து பிஜிஎம் ஒவ்வொரு இடத்துல மாசாக இருந்துச்சு ப்ரோ. அந்த கரெக்டாக இப்போ நம்ம விஜய் சேதுபதி சாண்டா கிளாஸாக மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவ்வளோ ஒரு மாசாக இருந்துச்சு. விஜய் சேதுபதி கேரக்டர் தான் மாசு. கெட்டப்பை பார்க்கும் போது கூட என்னடா நினச்சோம், ஆனால் படம் பார்த்தோன்னா தான் மாசாக இருந்துச்சு. விஜய் சேதுபதி கெட்டப்புக்கு தான் படமே. அந்த விஜய் சேதுபதி கேரக்டராகவே படம் பார்க்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஒன் டைம் பார்க்கலாண்ணே, அவ்வளோவா இல்லை. ஷாருக்கா நல்லா பண்ணியிருக்காருண்ணே. அட்லியோட எல்லா படம் கொஞ்சம் எப்போ அட்லி படம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கலந்து படத்துலேருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்திருக்காரு அப்படி சொல்லலாம். அனிருத் எப்போதும் போல நல்லா பண்ணிட்டாரு. ஜெயிலர் இப்போ ரீசெண்டாக வந்துச்சுல அந்த லெவலுக்கு இல்லை, பட் இது நல்லா இருக்கு. அந்த படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் விஜய் வந்து கேமியோ ரோல் பண்ணார்னு நினச்சோங்க. சேதுபதி ரோல் சூப்பராக இருந்துச்சு. நயன்தாராவுக்கு நல்ல ஒரு கம்பேக். அவங்களோட ஃபைட்டிங் சீக்வன்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்ஷன் சூப்பர் எல்லாமே. படத்துலேயே வந்து அவர் மெயின் வில்லனு. நிறைய பேர் அப்படி தான் சொல்கிறது. ஆனால் நல்லா இருக்குது ப்ரோ, படம் சூப்பராக இருக்கும். உண்மையிலே ஃபைட்டிங்கு, ஆக்ஷனு எல்லாமே சூப்பராக இருக்குது. டைமிங் காமெடி எல்லாம் சூப்பராக இருக்குது. மாஸ் ப்ரோ. பாட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எந்த சீனுமே தூங்கலை. நல்லா இருந்துச்சு படம். ஆனால் ஜாலியாக இருந்துச்சு. சுமாராக தான் ப்ரோ இருந்துச்சு. சுமாரான படம் தான். பழைய படம் நிறையா படத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். மற்றபடி பெருசாக ஒன்றும் இல்லை படத்தில். அவர் என்ன வித்தியாசமாக பண்ணியிருக்காரு, எல்லாத்துலேருந்து உருவி தானே பண்ணுவார். அவர் படத்துலேருந்தே உருவிட்டார் இந்த வாட்டி, அவ்வளோதான். இல்லை ப்ரோ, படம் வேஸ்ட்டு ப்ரோ. நான் ஏதோ மைக்க நிட்டினீங்களேன்னு கொஞ்சம் சுமாராக இருக்குன்னு சொன்னேன். உட்கார முடியல, வேஸ்ட்டு படம். ஒன் டைம் வாட்ச்